ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுல் மூன் டிவி எக்ஸ்ப்ளோரர். வீட்டு வைத்தியங்கள் என்னென்ன செஞ்சால் நெஞ்சு சளி உடனடியாக குணமடையுமோ அந்த வைத்தியங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பல பயனுள்ள தகவல்கள் வந்த வண்ணமே இருக்குது. அதனால் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எல்லா விஷயங்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆடாதோட இலை, இந்த ஆடாதோட இலை நிறைய பேருக்கு தெரியாது. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆடாதோட இலை ரொம்ப ரொம்ப பயனுள்ள மூலிகை செடின்னு சொல்லலாம். ஸோ அது கூட தேனை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த ஆடாதோட இலையை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு அதை வடிகட்டினதுக்கப்புறம் அதில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளி உங்களுக்கு குணமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆடாதோட இலை மட்டும் இல்லாமல் ஆடாதோட இலை அந்த செடியோட வேரை நல்லா இடித்து நம்ம இதே மாதிரி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு சளி குணமாகும். எலுமிச்சை சாறு ப்ளஸ் தேன், எலுமிச்சை சாறை கொதிக்க வச்சு அதில் தேன் கலந்து தினசரி காலையில் காப்பி டீக்கு பதிலாக எலுமிச்சை சாறை சாப்பிட்ற பழக்கம். காப்பி டீ சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடலுக்கு முழுக்க கெடுதி தான் வரும். அதுக்காக தினசரி காலையில் எலுமிச்சை சாறையும் தேனையும் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு சளி வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க விட்டமின் சி உங்களுக்கு பல வகையில் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பாலில் மிளகை தட்டி அதை போட்டு குடிக்கிறது. நிறைய பேர் பால் குடிப்பீங்க, அதில் மிளகையும் தட்டி போட்டு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை இது குடிக்கக்கூடியது. நீங்கள் மிளகு அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு காரமாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகை போட்டுக்கலாம். அப்படி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்க சளி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியேற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. எலுமிச்சை பழத்தை மாதிரியே ஆரஞ்சு பழத்துலேயும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு சளியை தேங்க விடாமல் பண்ணக்கூடிய ஒரு அருமையான விட்டமின். அதனால் ஆரஞ்சு பழம் அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு நெஞ்சு சளி வராது. அது முதல்ல குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நெஞ்சு சளி. குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி ஏற்படும் போது அவங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கும், மூக்கில் எப்போவுமே சளி வந்துக்கிட்டே இருக்கும், இருமல் வரும். அப்போ நீங்கள் ஒரு ஆங்கில மருத்துவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசிக்க வேண்டியது இருக்கும். இதே நம்ம வீட்டிலேயே செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எளிமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, தேங்காய் எண்ணெயை ஒரு 2 சொட்டு அதை லைட்டாக வைங்க, அதாவது கொதிக்க வைங்க. அப்போ தேங்காய் எண்ணெய் கொதித்ததுக்கப்புறமா அதில் கற்பூரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த கற்பூரத்தை ஒரு 2 பீஸ் 3 பீஸ் கொஞ்சமாக எடுத்து அதை அந்த தேங்காய் எண்ணெயில் போடுங்க. அது கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். இந்த பேஸ்ட்டை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வெற்றிலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த வெற்றிலையில் இந்த பேஸ்ட்டை முன்னாடியும் பின்னாடியும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா விளக்கெண்ணெயில் தீபம் மாதிரி நம்ம போட்டு அந்த ஒரு நெருப்பில் இந்த இலையை நல்லா அப்படி முன்னாடியும் பின்னாடியும் அது எரிஞ்சிடாமல் அப்படியே வாட்டணும். வாட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த இலை கொஞ்சம் அந்த பேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து ஒரு சூடான தன்மையை உண்டாக்கிடும். அதனால் அதுக்காக தான் இதை வாட்டி எடுக்கிறது. உங்களுக்கு நெஞ்சில் தான் அதிகமாக சளி தேங்கியிருக்கும். ஸோ நெஞ்சில் அப்படியே அந்த வெற்றிலையை வச்சு அதை ஒரு 10 மாதிரி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நெத்தியிலையும் நீங்கள் போடலாம், நெஞ்சிலையும் போடலாம். நெத்தி ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னா அதுலேயும் போடலாம். உங்கள் குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி குணமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலையே தினசரி மதியம் சாப்பிட்ற உணவு, இந்த மதியம் சாப்பிட்ற உணவில் பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, இந்த துவரம்பருப்பை எடுத்துகிட்டு அதில் மிளகு உப்பு இந்த 3ஐயும் சேர்த்து வச்சு வானலியில் நல்லா வறுத்து அதை பொடியாக்கி வச்சுக்கோங்க. எது துவரம்பருப்பு, மிளகு, உப்பு 3ஐயும் நல்லா வறுத்து பொடியாக்கி வச்சுக்கோங்க. இந்த பொடியை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படின்னா சாப்பாடை நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியையும் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளி குணமாகும். இப்படி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். சாதாரணமாகவே உங்களுக்கு சளியே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தினசரி நீங்கள் வைக்கக்கூடிய சாம்பாராகட்டும் காரக்குழம்பாகட்டும் அந்த மாதிரி நீங்கள் வைக்கிற குழம்புல துவரம்பருப்பு போடுவீங்க. மிளகு இருக்குது பார்த்திங்களா, நீங்கள் நார்மலாக எதை யூஸ் பண்ணுவீங்க, பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுவீங்க, இல்லை சிவப்பு மிளகாய் யூஸ் பண்ணுவீங்க, இல்லாட்டி மிளகாய் தூள் யூஸ் பண்ணுவீங்க. இந்த 3ஐயும் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த காரத்துக்கு பதிலாக மிளகை நீங்கள் போடுங்க. தினசரி நீங்கள் வைக்கக்கூடிய சாம்பாராக இருக்கட்டும் காரக்குழம்பாகட்டும் மிளகாய்க்கு போதலாக கண்டிப்பாக மிளகை மாற்றி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மிளகாய் அப்படின்றது நம்மளோட பாரம்பரிய உணவு கிடையாது. மிளகு தான் நம்மளோட பாரம்பரிய உணவு. மிளகாய் எங்கேயோ ஆப்பிரிக்க கண்டத்துலேருந்து வேறு கண்டத்துலேருந்து நமக்கு பரப்பப்பட்டது அந்த மிளகாய். அதனால் மிளகை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க, சாம்பார்லேயும் காரக்குழம்புலையும். இப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சளி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே தேங்குகிற தன்மை
குறைஞ்சிரும். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் மிளகு சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. மிளகு சாதம் செய்கிறது உங்களுக்கு வந்து எப்படின்னு தெரியும். அது வந்து ஒரு எளிமையான உணவு. அதனால் மிளகு சாதம் சாப்பிட்டிங்கனாலும் உங்களுக்கு சளி வரக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் பசும்பாலில் வந்து மிளகு போட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லியிருந்தேன். அப்படியே பசும்பாலில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மிளகுத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து சுட வச்சு அதுக்கப்புறம் அந்த மிதமான சூட்டில் வந்து தேனை கலந்து குடிக்கும்போது உங்களுக்கு நெஞ்சு சளி வந்து குணமாகும். ஏன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய தேனாகட்டும், மிளகாகட்டும், மஞ்சளாகட்டும் 3மே வந்து ஒரு மிகச்சிறந்த மூலிகை பொருட்கள். இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட நெஞ்சு சளி வந்து கரைஞ்சி வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் துளசி இப்போலாம் நம்ம நிறைய பேர் சாப்பிட்றதே கிடையாது. துளசியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அந்த துளசி சாறை எடுத்து பருகி வந்தீங்கன்னா நெஞ்சு சளி உங்களுக்கு எளிமையாக கரைந்து விடும். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த விட்டமின் சி மற்றும் மற்ற தாது சத்துக்கள் அடங்கிய ஒரு அருமையான ஒரு காய். இந்த நெல்லிக்காயை வந்து சாறு எடுத்து அந்த சாறு கூட வந்து மிளகுத்தூள் மற்றும் தேன் இதை ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெஞ்சு சளி குணமாகும். புதினாவை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். புதினா வந்து மிகச்சிறந்த ஒரு மூலிகை பொருள். புதினா வந்து உங்களுக்கு எளிமையாக வந்து கிடைக்கக்கூடிய பொருள். புதினா வந்து ஒரு கைப்பிடி எடுத்து அதில் ஒரு 3 மிளகு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் சளி இருமல் போய்விடும். அது மட்டும் இல்லாமல் நுரையீரலில் ஏற்படக்கூடிய கோளாறுகளும் நீங்கும். அதனால் நீங்கள் நார்மலாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா புதினாவையும் மிளகையும் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு புதினா மிளகு எல்லாத்தையும் போட்டு ஒரு சட்னி மாதிரி காலையில் அரைச்சி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எளிமையாகவும் இருக்கும். அதனால் புதினா சட்னி அரைக்கும் போது மிளகையும் கொஞ்சம் போட்டு அரைச்சி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நெஞ்சு சளியை குறைக்கலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து 10ஐயுமே வந்து ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு 10ல் வந்து எது வந்து உங்களுக்கு அடாப்ட் ஆகுதோ, சிலருக்கு வந்து மிளகு பிடிக்காது, சிலருக்கு வந்து தேன் பிடிக்காது, சில பேருக்கு வந்து பாலில் மஞ்சள் போடுறது பிடிக்காது. இந்த மாதிரி பல பேர் வந்து பல ரகமாக இருப்போம். அதனால் யாருக்கு இந்த 10 முறையில் எது எளிமையாக இருக்கோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். 10மே உங்களால் பயன்படுத்த முடியும்னா பயன்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றையும் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் உடலுக்கு இதன் மூலமாக வந்து பல சத்துக்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நெஞ்சு சளி குணமாகும், கண்டிப்பாக குணமாகும். நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் குணமாகும். ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்க்கு வந்து நெஞ்சு சளி குணமாக தேவையான வீட்டு வைத்தியங்களை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் வெல் விஷஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.